ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டாக்டர் கலை சித்தாக்கர். இன்றைக்கி வந்து இருமல் பற்றி பார்க்கலாம். சிலருக்கு வந்து இருமல் வந்து நிற்கவே நிற்காது. என்ன மெடிசன்ஸ் வந்து எடுத்தாலுமே வந்து இருமல் நிற்காது. இது வந்து சிலருக்கு வந்து உடம்பு உஷ்ணம் வந்து அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய வந்து இருமலாக வந்து இருக்கும். அந்த இருமல் வந்து நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதிமதுரம், கடுக்காய், மிளகு இது மூணுமே வந்து ஒரே அளவாக வந்து நம்ம எடுத்துட்டு பொடி செஞ்சுக்கணும். பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லியும் காலையிலையும் சாயந்தரமும் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு வரும்போது வந்து உடல் சூட்டுனால் வரக்கூடிய இருமல் வந்து உங்களுக்கு குறைய தொடங்கும்.